Hi friends, welcome to Non-Stop Go Tamil channel. இன்னைக்கு வீடியோவில் வந்து என்ன பார்க்க போறோம்னா செகண்ட் வீடியோ ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் வீடியோ ஆல்ரெடி இன்னைக்கு எடுத்துட்டேன். செகண்ட் வீடியோவில் வந்துட்டு இந்த சேல்ஸ் பண்ணுறாங்க, வண்டி சேல்ஸ் பண்ணும்போது வண்டி வந்து எல்லாமே நீட்டாக வேலை பார்த்து வண்டி வந்துட்டு ஃபுல்லாக இன்ஜின் ஒர்க் பண்ணியிருக்கு, ஃபுல்லாக வந்துட்டு மாற்றிருக்கு அப்படின்னா நீங்கள் ஃபுல்லாக இன்ஜின் ஒர்க் பண்ணியிருக்குன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு என்னெல்லாம் இன்ஜின் ஒர்க் பண்ணியிருக்குன்னு ஃபஸ்ட் தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு வண்டியை வந்துட்டு வாங்க பாருங்க. நம்ம சேனலில் பார்த்துட்டிங்கன்னா வண்டி ஓரியன்ட் டீசல் வண்டி ஓரியன்டாக கிட்டத்தட்ட ஒரு 16 வீடியோ வந்து மேக் பண்ணி போட்டிருக்கேன். எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். இன்னைக்கு காலையில் ஒரு வீடியோ வந்துட்டு நான் அப்லோட் பண்ணியிருப்பேன், அந்த வீடியோவும் பாருங்கள். நீங்கள் லாங் ட்ரிப் போனால் என்னென்ன டூல்ஸ்லாம் வந்து கேரி பண்ணிட்டு போகணும் அப்படின்ட்டு, அதனால் அதனோட வீடியோவும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னைக்கு ஒரு மெயின் டாபிக் இது. சேல்ஸ் பண்ணுறாங்க, ஃபுல்லாக இன்ஜின் ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னா என்ன மாதிரி இன்ஜின் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க நீங்கள் கொஸ்டின் பண்ணி கேட்கணும். கேட்டுட்டு அந்த வண்டியை வாங்குங்க. ஏன்னா வந்து நிறைய பேர்த்துக்கு டீசல் புல்லட் வாங்குறதுன்னு ஆசையாக இருக்குது, பட் வந்துட்டு வாங்கிடுறீங்க. ஒரு குறிப்பிட்ட நாள் போனதுக்கப்புறம் ஒரு வேலை வைக்குது அப்படின்னா அப்படி தொடர்ந்து அப்படியே ஒவ்வொரு வேலையை வச்சிரும் வண்டி. சரிங்களா? அப்போங்கும்போது உங்களுக்கு வண்டி வாங்கும்போது உண்டான ஃபீலிங் வந்துட்டு கடைசியில் வண்டி வாங்கினதுக்கு அப்புறம் என்னடா இந்த வண்டியை வாங்கிட்டோமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு கொண்டுட்டு போயிடும். நிறைய பேர் இப்போதான் நான் இன்ஜின் ஒர்க் பண்ணேன், மறுபடியும் வந்துட்டு எனக்கு வந்துட்டு மைலேஜ் வர மாட்டேது, வண்டி வந்துட்டு இழுக்க மாட்டேது, வண்டி வந்து ரொம்ப வண்டி இன்ஜின் ஹீட் ஆகுது, ரீசெண்டாக தான் நான் இன்ஜின் ஒர்க் வந்து பண்ணினேன் அப்படின்னு வந்துட்டு எனக்கு கால் பண்ணி கூட கேட்குறீங்க. மெயினாக இன்ஜின் ஒர்க்னா எப்படி என்னென்னலாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது இந்த வீடியோவில் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன், அதை வந்துட்டு நீங்கள் தெரிஞ்சுக்குங்க இப்படித்தான் இருக்கும் அப்படின்ட்டு. ஏன்னா வந்துட்டு தெரிஞ்சுக்குங்க இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. அதனால் வந்து தெரியாமல் வாங்கிட்டு மறுபடியும் இன்ஜின் வேலைலாம் பார்த்து 20,000 30,000 ஓடும் கண்டிஷனாக இருக்கிறது. திடீர்னு வந்துட்டு எனக்காவது ஒரு நாள் ஒரு செலவு வச்சுன்னா கம்ப்ளீட்டாக நீங்கள் இன்ஜின் ஒர்க் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஆனால் வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், சரிங்களா? இன்ஜின் வந்துட்டு ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா மெயின் வந்துட்டு இன்ஜின் கேஸ் இருக்குது அப்படின்னா இன்ஜின் கேஸில் தான் வந்துட்டு எல்லாமே பார்ட்ஸ் எல்லாம் ஃபிட் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு இன்ஜின் பிரிக்கிறாங்க அப்படின்னா இன்ஜின் பிரிக்கும் போது இன்ஜின் பாடி இருக்கும். பாடியில் பார்த்துட்டிங்க அப்படின்னா மெயினாக சாஃப்ட்டு தான் ஃபஸ்ட்டு இன்ஜின் கிராங்க் சாஃப்ட் தான் வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. கிராங்க் சாஃப்ட் ஃபிக்ஸ் பண்ணும்போது புஷ் அடிப்பாங்க. புஷ்ஷுனா மெயின் பேரிங் அப்படிம்பாங்க. மெயின் பேரிங் வந்துட்டு அடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா என்னோட இன்ஜின் இல்லை, இன்ஜின் பாடி இருந்ததுன்னா உங்களுக்கு அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணுவேன், ஓரளவு சொல்கிறேன், நீங்கள் வந்துட்டு தெரிஞ்சுக்குங்க. ஸ்லீவ் அடித்து போடுவாங்க, ஆயில் பம்புக்கு கரெக்டாக அந்த ஹோல்ஸ் செட் பண்ணுற மாதிரி அந்த ஸ்லீவ் அடிப்பாங்க. அது மெயின் பேரிங்கு ப்ளஸ் வந்துட்டு கவர் இருக்கும், கவரில் ஒரு பேரிங் அடிப்பாங்க. இந்த சைடு ஃப்ளைவீல் கவரில் ஒரு பேரிங் அடித்து அதை க்ளோஸ் பண்ணுவாங்க, சரிங்களா? மெயினாக 2 பேரிங் வரும். இன்னொரு பேரிங் பார்த்துட்டிங்க அப்படின்னா பிஸ்டன் வந்து பார்த்துட்டிங்கன்னா பிஸ்டனோட கனெக்டிங் ராட் இருக்கும். கனெக்டிங் ராடில் வந்துட்டு ஒரு பேரிங் போடுவாங்க. பேரிங்னா 2 சைடும் போடுவாங்க, சரிங்களா? 2 சைடும் பேரிங் போடுவாங்க. மெயினான பேரிங் வந்து இந்த 2 பேரிங் 3 பேரிங் இருக்குது. அந்த 3 பேரிங்குமே புதுசாக போட்டிருக்காங்களா என்னன்னு கேளுங்க, சரிங்களா? தென் வந்துட்டு கிராங்க் சாஃப்ட் புதுசாக இருக்கான்னு செக் பண்ணிக்கங்க. கிராங்க் சாஃப்ட் வந்து மேக்ஸிமம் வந்து பழைய சாஃப்ட்வேர் தான் போடுவாங்க. ஒரு வண்டி செகண்ட்ஸ் எடுக்கிறாங்கன்னா கிராங்க் சாஃப்ட் வந்து பழைய சாஃப்ட்வேர் தான் போடுவாங்க. ஃபுல்லாக நான் இன்ஜின் ஒர்க் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா எல்லாமே புதுசாக இருக்கான்னு நீங்கள் வந்து செக் பண்ணுங்கள், சரிங்களா? மெயினான பார்ட்ஸ் வந்துட்டு பிஸ்டனில் ரிங் எல்லாம் போட்டிருக்காங்களான்னு பாருங்கள். பிஸ்டன் வந்துட்டு ஸ்டாண்டர்ட் பிஸ்டனா இல்லை 0.5 எல்லாமே நீங்கள் செக் பண்ணணும். பிஸ்டனில் வந்துட்டு போட்டிருக்கிற ஸ்ப்ரிங் இருக்கும் உள்ள, பிஸ்டனில் வந்துட்டு ஆக்ஷன் பண்ணுறது உள்ள பிஸ்டன் ரிங்ஸ் இருக்கும், சரிங்களா? பிஸ்டன் ரிங்ஸ் எல்லாம் வந்து 4 வரும். 4மே புதுசாக போட்டிருக்காங்களா என்ன ஏது இதெல்லாமே பார்த்துங்க. இன்ஜின் ஒர்க்குனா பிஸ்டன் ரிங்ஸு, கனெக்டிங் ராடு, மெயினான ஐட்டம் சொல்கிறது கனெக்டிங் ராடு, தென் வந்துட்டு இந்த மெயின் பேரிங்கு 3 பேரிங்கு ப்ளஸ் வந்துட்டு கிராங்க் சாஃப்ட், இதெல்லாமே புதுசான்னு கேளுங்க. அதே மாதிரி தென் வந்துட்டு கவர்னர் வரும். கவர்னர் பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸலேட்டர் ஒர்க் ஆகிறது கவர்னர் தான். கவர்னர்லேருந்து கனெக்ட் பண்ணி கவர்னர் கிட்டு ஃபுல்லாகவே வந்துட்டு புதுசாக போட்டிருக்காங்களா, தென் வந்து ஆயில் பம்ப் வந்து புதுசாக போட்டிருக்காங்களா,
ஆயில் பம்ப் வந்துட்டு புதுசாக போடல அப்படின்னா ஆயில் மேலே தள்ளாது. சரிங்களா? ஆயில் பம்பு புதுசாக போட்டிருக்கான்னு பாருங்கள். கேம்ப் சாஃப்ட்டு, கேம்ப் பாலரு, புஷ்ராடு, சரிங்களா? நான் சொல்கிறது எல்லாமே வந்து புதுசாக இருக்கணும் அந்த வண்டியில். இதெல்லாம் புதுசாக போட்டிருக்காங்க அப்படின்னா தான் நீங்கள் வந்துட்டு அதை இன்ஜின் வந்து கம்ப்ளீட் ஒர்க்கை பண்ணி தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு. கனெக்டிங் ராடு மேலே வந்துட்டீங்க அப்படின்னா டேப்பட் அந்த டேபட் 2 டேபட் இருக்கும். 2 டேபட்டுமே புதுசாக போட்டிருக்காங்க என்னன்னு செக் பண்ணிக்கங்க. தென் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஹெட்டு வந்துட்டு வால்வு ஹெட்டெல்லாம் வந்து புதுசாக அடித்து போட்டிருக்காங்களா என்னன்னு பாருங்கள். ஹெட்டு வந்துட்டு வால்வு இன்னர் வால்வும் அவுட்டர் வால்வும் வந்துட்டு ஸ்ப்ரிங் எல்லாம் வந்து புதுசாக போட்டிருக்கணும். இதெல்லாமே வந்துட்டு கம்ப்ளீட்டாக புதுசாக இருக்கணும். ஏன்னா பாடி ஆகட்டும் ஹெட்டோட இதாகட்டும் எல்லாமே பழசாக தான் இருக்கும். இதில் போடுற என்ன சொல்றது டூல்ஸ் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு புதுசாக இருக்கணும். அப்படிங்கும் போது உங்களுக்கு 1 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு அந்த இன்ஜின் வந்து எந்த ஃபால்ட்டு பண்ணாது. பம்பு நாசில் பம்பு வந்து புதுசு போட்டிருக்காங்களா இல்லையான்னு கேளுங்க. நாசில் புதுசாக போட்டிருக்காங்களான்னு கேளுங்க. இன்ஜெக்டரு இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு புதுசாக இருக்கணும். அதே மாதிரி அந்த இதெல்லாம் இருக்கும் உங்களுக்கு தெரியாது. டீசல் பம்ப்லேருந்து உங்களுக்கு தள்ளும். அதனோட இரும்பு கனெக்டர் எல்லாமே புதுசாக இருக்கணும். இதெல்லாம் புதுசாக இருந்தால் அது இன்ஜின் வந்துட்டு வேலை ஃபுல்லாக செஞ்சு போட்டிருக்காங்கிறது அர்த்தம். சும்மா இன்ஜின் ஒர்க் பண்ணியிருக்கேன், பிஸ்டன் ரிங்ஸ் வந்து ஒரு செட்டு சேஞ்ச் பண்ணி ஆயில் பம்ப் வந்து க்ளீன் பண்ணி போட்டிருக்காங்க அப்படின்னு வண்டி இன்ஜின் ஓடும். உங்களுக்குலாம் தெரியாது. சும்மா நீங்கள் பாட்டுக்கு வாங்கிட்டு கடைசியில் ஒரு 25,000 30,000 போட்டு அதுக்கப்புறம் ஒரு வேலை வச்சதுக்கப்புறம் பிரித்து மறுபடியும் வேலை செய்கிற மாதிரி ஆயிரும். இதெல்லாமே ஃபுல்லாக செஞ்சால் தான் உங்களுக்கு இன்ஜின் ஒர்க் வந்து ஃபுல்லாக பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அப்படி யாரும் பண்ணுறதில்ல. இன்ஜின் வந்துட்டு ரிங்ஸ் மாற்றுவாங்க. இங்கெல்லாம் இன்ஜின் ரிங்ஸ் இன்ஜினுங்கிற மாதிரிங்க பிஸ்டன் ரிங்ஸ் மாற்றி பண்ணிட்டுருந்தாங்களா பழைய ராடாக தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் பிஸ்டன் மட்டும் மாற்றுவாங்க. பிஸ்டன் ரிங்ஸு ஆயில் பம்பு நல்லா இருக்குங்க அதே போதும். கேம்ப் சாப்பிட்டு மாத்திரம் தான் மாற்றுவாங்க. இல்லைன்னா கேம்பளை சேஞ்ச் பண்ணி உங்களுக்கு கனெக்டிங் புஷ்ராடு வந்துட்டு மேலே வந்துட்டு புது புஷ்ராடு போட்டு கொடுத்துருவாங்க. ஒரு ஆயில் சேஞ்ச் பண்ணியிருப்பாங்க, அவ்வளோதான். அப்போ உங்களுக்கு அது தெரியாது. ஏன் சொல்கிறேன்னா இந்த மாதிரிலாம் நிறைய நடக்குது. அதனால் வந்துட்டு தெரிஞ்சுட்டு வண்டி வாங்குங்க. தெரியாமல் வண்டி வாங்கிட்டு கடைசியில் வந்து செலவு வச்சுட்டு போயிட்டுருக்கு. இது வந்து இன்ஜின் ரிலேட்டடாக ஒர்க்கு. கிளச் அசம்பிளி, கியர் பாக்ஸ்னால் கியர் சாஃப்ட் இது எல்லாமே சேஞ்ச் பண்ணியிருக்காங்களா எல்லாம் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்களா எல்லாம் பார்த்துட்டு வாங்க. வாங்கினதுக்கப்புறம் ஒவ்வொன்றா செலவு பண்ணிவிட்டு வண்டி வெறுத்து போய் சிலர்லாம் வண்டி ஆசையாக வாங்கிட்டு போகிறாங்க. நம்மகிட்டே கூப்பிட்டு வண்டி எனக்கு வெறுத்து போச்சு ஏன்னா அந்த வண்டி வாங்கணுங்கிற மாதிரிலாம் இருக்குது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வண்டி வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டி வந்துட்டு சாலிடாக உழைக்கக்கூடிய வண்டி. அதனால் வந்துட்டு இதெல்லாம் வந்து ப்ராப்பராக தெரிஞ்சு வாங்க. நான் சொன்னது தான் செக் பண்ணிக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்ஜின் ஒர்க்னா இந்த மாதிரி பண்ணியிருக்கணும். இதெல்லாம் புதுசெல்லாம் போட்டிருக்காங்கன்னா அந்த இன்ஜின் வந்துட்டு 1 லட்சத்துக்கு மேலேயே ஓடும். உங்களுக்கு எந்த தொந்தரவும் பண்ணாது. சரிங்களா? கரெக்டாக ப்ராப்பராக ஆயில் சர்வீஸ் பண்ணி நீங்கள் ஓட்டினீங்கன்னா சரிங்களா? இது டிப்பு ஒன்று சொல்கிறேன். அதே மாதிரி டிப்பு பார்த்துட்டிங்கன்னா இன்ஜின் ஆயில் ஒரே இன்ஜின் ஆயில் வந்துட்டு நீங்களே வாங்கி கொடுக்குறீங்க 25 வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னா அதே இன்ஜின் ஆயில் வந்துட்டு கண்டினியூ அதே போடுங்க. இடையில வந்து எந்த ஆயிலும் சேஞ்ச் பண்ணாதீங்க. நீங்கள் எங்கே ஒர்க் ஷாப்லேயே கொடுக்குறீங்கனால வண்டியோட ஆயிலை வாங்கி கொடுத்துருங்க. இல்லை அவங்க வச்சிருக்க ஆயில் ஊற்றுறாங்க அப்படின்னா இன்கேஸ் வந்துட்டு இன்ஜின் வந்துட்டு சீசாருக்கு வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நிறையா பக்கம் வந்துட்டு நல்ல ஆயில் ஊற்றுவாங்க. நீங்கள் சொல்லிவிடுங்க இந்த மாதிரி ஆயில் நீங்கள் வாங்கி அதை ஊற்றுங்க வண்டிக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்ஜின் ஆயில் வாங்கி ஊற்றுங்க. இன்ஜின் ஆயில் வந்து அடிக்கடி வேறு பிராண்டு போடாதீங்க. அதெல்லாம் வந்துட்டு செட் ஆகாது வண்டிக்கு. சில டைம் இன்ஜின் வந்துட்டு ஆயில் பம்ப் வந்துட்டு சில டைம் வந்துட்டு ஜாம் ஆயிரும். அதுக்காக சொல்கிறேன். ஒரு 60,000 கிலோமீட்டர் ஓடிச்சு, ஒரு 50,000 கிலோமீட்டர் ஓடிச்சுன்னா கண்டினியூ ஒரு ஆயிலே ஊற்றுங்க. டாப்அப் பண்ணாதீங்க. கொஞ்சம் ஆயில் இருக்குது கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னா டாப்அப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த ஆயில் ஃபுல்லாக ட்ரைன் பண்ணிவிட்டு மறுபடியும் ரீஃபில் பண்ண மாட்டாங்க. அதனால் வந்துட்டு அந்த மாதிரி பண்ணாமல் ஃபுல்லாக ஒரு ஆயில் சர்வீஸ் ஃபுல்லாக ஆயில் கம்ப்ளீட்டாக வெளியே எடுத்துகிட்டு நீட்டாக க்ளீன் பண்ணி டயக்ராம்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி ஆயில் ஊற்றுனீங்க அப்படின்னா வண்டி அது பாட்டுக்கு ஓடும். எந்த தொந்தரவும் பண்ணாது. இதெல்லாம் நம்ம பண்ணுற மிஸ்டேக்கில் சின்ன மிஸ்டேக்கில் தான் பெரிய பெரிய வேலையை வச்சுட்ருக்கோம். இன்ஜின் ஆயில் மாற்றும் போது ஏர் ஃபில்டர்லாம் நீட்டாக க்ளீன் பண்ணி ஏர் ஃபில்டர் ஆயில் போட்டு ஓட்டுங்க. சரிங்களா? இது இன்றைக்கி உண்டான டிப்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா சொன்ன இது புரிஞ்சிருக்கும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ. ரொம்ப நேரம் பேச முடியல.
ஏரியா அந்த மாதிரி ஏரியா